this is jeep. இதுக்கு நல்லாவே இந்த இங்கேயும் வீல் வச்சிருக்காங்க. ஸ்டேரிங் தான் வெறும் ஸ்டேரிங்கு. இங்க இப்படி ஸ்டேரிங் எதுக்கு வச்சிருப்பாங்கன்னா குழந்தைகிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க என்ஜாய் பண்ணி விளாடுவாங்க. ஜீப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அப்படியே விடு வந்துட்டேன், அப்படியே விடு வந்துட்டேன். ஜீப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கிற ஜீப் தான் இது. அவ்வளோ பெரிய ஜீப் இது இல்லை. வாட்டி நீங்கள் எடுப்பீங்களோ அவ்வளோ வாட்டி எடுங்க ஃபோட்டோ வீடியோ. நீங்கள் வளருங்க. இது நீங்களே என்ஜாய் பண்ணி வளருங்க. நாங்களாம் வளர முடியாது. இது ரொம்ப பெருசு. இது லைட் ரெண்டும் ரவுண்டாக இருக்குது. அதெல்லாம் எல்லாமே லைட். ஸ்டேரிங் தான். சீட்டு போட்டிங்கன்னா சீட் பெல்ட் வேறு இல்லையே. கண்ணாடி இல்லையே. கண்ணாடி இல்லை, எல்லாமே கண்ணாடி இல்லை. இப்போது இந்த ஜீப்பை ஓட்டி காமிக்கிட்டேன்.